கட்டப்பட்ட மனிதர்கள் எல்லாரும் கல்வாரி அண்டை வரும்படியாக, சபைகளெல்லாம் தூய்மையாகி சாட்சி வாழும்படியாக, உண்மையான ஊழியர்கள் உலகமெங்கு எழும்பும்படியாக, தேசத்தின் சுவிசேஷத்தை, ராஜ்யத்தின் சுவிசேஷத்தை அறிவிக்கிற ஊழியர்களை தேவன் எழுப்பும்படியாக, அவர் எழுப்புதல் ஜெப ஊழியத்தை கர்த்தர் எழுப்பும்படியாக, இதில் எழும்பியிருக்கிறவர்களை கர்த்தர் தூய்மையாக்கும்படியாக, இன்னும் திரளான ஊழியர்களை ஆண்டவர் எழுப்பும்படியாக எல்லாரும் ஸ்தோத்திரம் பண்ணி ஜெபிப்போம். ஆமேன். அறுவடை மிகுதி, அறுப்பு மிகுதி, வேலையாட்களோ கொஞ்சம். அறுப்புக்கு தகுந்த வேலையாட்களை எழுப்பும்படி அவரிடத்தில் வேண்டிக் கொள்ளுங்கள் என்று சொல்ல வார்த்தையின்படி ஜெப மூலமாக ஒரு நல்ல ஊழியம் தேசத்திலே நடைபெற வேண்டும் ஆண்டவரே. என்னுடைய பகுதியிலே நடைபெற வேண்டும் ஆண்டவரே. எல்லா பட்டணங்களிலும் கிராமங்களிலும் ஒரு எழுப்புதல் பற்றி பிடிக்கணும் ஆண்டவரே. கர்த்தர் கிரியை செய்யும் என்று சொல்லி எல்லோரும் சேர்ந்து சோத்திரத்தோடு நம்ம ஜெபிப்போம். கொஞ்சம் நேரம் எல்லோரும் ஜெபிப்போம். ஆமென். எல்லோரும் சத்தமிட்டு ஜெபணும். தேசத்தில் எழுப்புதலை கட்டளையிடும் ஐயா. ஆவியின் அருள் கொடைகளை தாரும் ஐயா. ஆவியின் வரங்களை தாரும். ஆவியின் வல்லமைகளை தாரும். ஆவியின் அபிஷேகத்தை தாரும். ஆவிக்குரிய வரங்களோடு ஊழியர் நடைபெற கர்த்தர் ஊழியர்களை எழுப்புவீராக என்று எல்லாரும் சேர்ந்து ஜெபம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் ஐயா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே, தேசத்தில் இந்த சுதந்திரத்தின நாளிலே தேசம் முழுவதும் நீ கொடுத்த பாதுகாப்பிற்காக ஸ்தோத்திரம். தேசத்திற்காக இந்த நாளிலே பகல் முழுவதும் பல்வேறு இடங்களில் நடைபெற்ற எல்லா ஜெபங்களுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் இந்த நிறைவு பகுதியிலே நாங்கள் தேசத்துக்காக கூட உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதுவரை செய்த எல்லா செயல்களுக்காக ஸ்தோத்திரம். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு. இதுவரை செய்த செயல்களையே ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. என்னுடைய தேசத்தில் இதுவரைக்கும் நீ செய்த செயல்களுக்காக, தேச தலைவர்களுக்கு கொடுத்த பாதுகாப்பிற்காக, தேசத்தில் உள்ள இந்திய தேச ஜனங்களை பாதுகாத்ததற்காக, எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. ஒவ்வொரு நிலமாக இருந்த என்னை விளைநிலமாக மாற்றிய உம்மை, ஒன்றுக்கு உதவாத நிலையில் இருந்த எங்களை விளைநிலம் போல் மாற்றினரே உமக்கு ஸ்தோத்திரம். அலைகடல் அலைந்து ஓய்வின்ற வரையில் நாவினால் புகழ்ந்து பாடுவேன் ஆண்டவரே. இந்த தேசமை புகழ்ந்து பாடும்படியான கிருபை நீர். ஒவ்வொரு நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை, ஒவ்வொரு நிலமாக இருந்த என்னை விளை நிலமாக மாற்றிய உம்மை, அலைகளல் அலைந்து ஓய்கிற வரையில் நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. நாவினால் புகழ்ந்து பாடுவேன் நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே கனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றினீர் ஆண்டவரே. கனியற்ற பிரயோஜனமற்ற மரமாக வாழ்ந்த என்ன ஆண்டவரே ஒரு கனி உள்ள மரமாக அநேகருக்கு பிரயோஜனமாக என்னை மாற்றியிருக்கிறீரே உமக்கு ஸ்தோத்திரம். திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில் இன்னிசையில் முழங்கிய நான் பாடுவேன் ஆண்டவரே. இன்னிசையிலே நான் உம்மை துதித்து பாடுவேன் என்று சொல்லி தொடர்ந்து பாடு.
தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக கனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக ஆகியவும் இசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில் இன்னிசையில் முழங்கிய பாடுவே நன்றி. இன்னிசையில் முழங்கி பாடுவே நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை அழைத்தவர் நீர் ஆண்டவரே, உம்முடைய சித்தத்தை செய்ய எனக்கு உதவி செய்யும். சொந்தமாக என்னை ஏற்றுக்கொள்வீரே. சோர்வு நேரம், தாழ்வு நேரம், சோதனை வேளையிலே என்னை தாங்கினீரே, உமக்கு ஸ்தோத்திரம் என்று ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். ஸ்தோத்திரம். உம் சித்தம் செய்திட அழைத்தவர் நீரே, சொந்தமாய் என்னை ஏற்றுக்கொள்வீரே. உம் சித்தம் செய்திட அழைத்தவர் நீரே, சொந்தமாய் என்னை ஏற்றுக்கொள்வீரே. சோர்விலும் தாழ்விலும் சோதனையாவிலும் தாங்கி நீ தயவாய் பாடுவே நன்றி. தாங்கி நீ தயவாய் பாடுவே நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு உவர்நிலமாக இருந்த என்னை விளைநிலமாக பாடிய உம்மை. உவர்நிலமாக இருந்த என்னை விளைநிலமாக ஆற்றிய உம்மை. அலைகடல் அலைந்து போகின்ற வரையில் நாவினால் புகழ்ந்து பாடுவே நன்றி. நாவினால் புகழ்ந்து பாடுவே நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஐயா. ஓர் நிலமாக இருந்த எங்களை விளைநிலமாக நல்ல நிலமாக மாற்றினீர். தனிமரமாக இருந்த என்னை கனிமரமாக மாற்றினீர். இன்னும் மாற்றப் போகிறீர் ஆண்டவர். திசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில் இன்னிசையில் நான் முழங்கி பாடுவேன் ஆண்டவர். வாழ்நாள் முழுவதும் நான் பாடுவேன். வாழ்நாள் முழுவதும் நான் துதிப்பேன். வாழ்நாள் முழுவதும் ஜெபிப்பேன். வாழ்நாள் முழுவதும் ஊழியம் செய்வேன். வாழ்நாள் முழுவதும் வேத வாசித்து தியானிப்பேன். இசைகளும் கோள்களும் அசைகின்ற வரையில் இன்னிசையில் முழங்கிய பாடுவே நன்றி. இன்னிசை முழங்கிய பாடுவே நன்றி. செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவே உமக்கு. எனக்கு இனிமேல் உம்முடைய சித்தத்தை எனக்கு வெளிப்படுத்த மாட்டேன். உம்முடைய சித்தத்தை செய்ய எனக்கு உதவி செய்யும். என்னை அழைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். சொந்தமாக என்னை ஏற்றுக்கொண்டீரே ஸ்தோத்திரம். சோர்விலும் தாழ்விலும் சோதனை வேளையில் என்னை தாங்கினீர். நான் தயவாய் தொடர்ந்து பாட எனக்கு உதவி செய்யும். செபிக்க உதவி செய்யும். சோர்விலும் தாழ்விலும் சோதனையாவிலும் தாங்கி நீ தயவாய் பாடுவே நன்றி. தாங்கி நீ தயவாய் பாடுவே நன்றி. இதுவரை செய்த செயல்களுக்காக இயேசுவே உமக்கு
இயேசுவே எல்லாரும் பாடல் மூலமாக உவர் நிலமாக இருந்த என்னை விளைநிலமாக மாற்றினேன். சோர்விலும் தாழ்விலும் சோதனை வேளையிலும் என்னை தாங்கினீர். நான் உமக்கு பாடுவேன் என்று சொல்லி பாடி துதிக்க ஆண்டவர் உதவி செய்தார். ஜெபக்குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபக்குறிப்புகளுக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்க முன்பாக ஜெப வேளையை ஆண்டவர் ஆசீர்வதித்து நடத்த முடியாது. யாராவது ஒரு துதி செலுத்தி ஜெபிப்போம். யாராவது ஒரு ஜெபி ஆமென் ஆமென் சோத்ரம் ஆமென் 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 சோத்ரமையா சோத்ரமாக ஆமென் சோத்ரமையா